வணக்கம். ஹியூமிடிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹியூமிடிட்டி அப்படின்னா இப்போ வந்து காற்றினுடைய ஈரப்பதம், அதை தான் வந்து நம்ம வந்து ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காற்றினுடைய ஈரப்பதம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ காற்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காற்றில் வந்து சின்னதாக நம்மளுக்கு என்னதான் ஏர் இருந்தாலும் அதில் வந்து வாட்டர் வேப்பர் இருக்கும், மாய்ச்சர் இருக்கும். அது வந்து அந்த அமௌண்ட் ஆஃப் மாய்ச்சர் ஆர் அமௌண்ட் ஆஃப் வேப்பர் in the air we called as humidity. சரிங்களா? humidity அப்படின்னா amount of moisture or amount of water vapor in the air we called as humidity. ஸோ ஹியூமிடிட்டினா காற்றின் ஈரப்பதம்னு சொல்லுவாங்க. இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. பாய், ஹேவ் எ நைஸ் டே.